அரசியல் கட்சிக்காரர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதிகாரத்தை ஓரிடத்தில் வைத்து குவித்து கொண்டு ஒரு குடும்பத்திடம் வைத்துக்கொண்டு அத்தனை பேரையும் அந்த குடும்பத்தினுடைய அடிமைகளைப் போல நடத்தாமல் ஜனநாயக ரீதியிலே இந்த நாட்டை நடத்தி கொண்டிருப்பவராக பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களுடைய வருகைக்காக பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் பிரதமர் மோடி அவர்களுடைய வருகை ஒவ்வொரு முறையிலும் கட்சிக்கான வாக்கு சதவீதத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறதாக பார்க்கிறோம். வாங்க. பெண்களுக்கு எதிரான கொலைகள் பாலியல் தொந்தரவுகள் இந்த மாதிரி நிறைய நடக்குது. இன்னைக்கு கூட தூத்துக்குடியில் ஒரு லேடி வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்குது. அதுபோக போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. இந்த ஜாபஸ் அதிகமாக கடத்தும். இதை பற்றி சொல்லுங்கள். போதை கடத்தலுக்கு தலைவனாக செயல்பட்ட ஒரு நபர் தமிழகத்தினுடைய முதல் குடும்பத்திற்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறார் என்பதை ஏதோ அரசியல் கட்சிகள் இங்கு சொல்லவில்லை. அவர்களுடன் இருக்கின்ற புகைப்படங்கள், டிஜிபியே அவங்களோட இருக்கிற புகைப்படங்களை அவங்க தான் பதிவேற்றி வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் இவ்வளவு நெருக்கமாக இவ்வளவு தூரம் இவர்களுக்கு உதவி செய்பவராக, அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஜாஃபர் சாதிக் முதல் குடும்பத்தோடு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறார், எவ்வளவு உதவிகளை அவர் செய்திருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அதனால்தான் சொல்கிறோம், முதலமைச்சர் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. நீங்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பற்றி சொன்னீங்க. தமிழகம் அதிகமாக பெண்களுக்கு எதிரான குற்றம் நடக்கின்ற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு ரூபத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு இங்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. இந்த போதையின் காரணமாக நீங்கள் போதைப் பொருள் காரணமாக போதை இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் டாஸ்மாக் இருக்கக்கூடிய அந்த போதைக்காகவே பெண்கள் இங்கே பல பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதனால் தமிழகம் என்பது இப்போது போதை கலாச்சாரத்திற்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான மாநிலமாக சிறிது சிறிதாக மாறிக்கொண்டு. செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.